இதில் முதலாவது நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, யவீரு என்ற ஒரு மனிதன். இந்த யவீரு என்று சொல்லப்பட்ட இந்த மனிதனுடைய மகள் சுகவீனமாக இருக்கிறாள். ஒரே மகள், 12 வயது மகள். மரிக்கும் தருவாயில் இயேசுவுக்கு செய்தி வருகிறது. இயேசு அங்கு செல்வதற்கு முன்பு அவள் மரித்து போய்விடுகின்றாள். எனவே இப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையில் இயேசு அங்கு சென்று அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, மரித்து போன அந்த சிறுமியை அவர் உயிர் தெழச் செய்கின்றார். எனவே தலித்தாகுமே என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். சிறு பெண்ணே எழுந்திரு என்று சொல்லுகின்றார். அவர் இந்த சிறு பெண் உயிர் பெற்ற அந்த சத்தியத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். இதில் முதலாவதாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய நபர் யார் அப்படின்னா, யவீரு. இந்த யவீரு யார் என்றால் ஜெப ஆலய தலைவன். ஜெப ஆலயத்தினுடைய தலைவன். இயேசு கிறிஸ்து இந்த கடல் கரைக்கு அவர் அக்கறைக்கு திரும்பி வந்து கொண்டிருக்கிறார். திரளான ஜனங்கள் அவருக்கு பின்னால் செல்கின்றார்கள். அதில் அந்த யவீரு என்றவன் ஜெப ஆலயத்தினுடைய தலைவன். அவனும் அங்கு வந்திருக்கிறான். அன்பானவர்களே, நாம் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் நாம் எப்படிப்பட்ட கூட்டத்தில் நாம் இருக்கிறோம்? எப்படிப்பட்ட கூட்டத்தில் நாம் இருக்கிறோம்? கொள்ளையடிக்கிற கூட்டத்தில் இருக்கிறோமா, அல்லது லஞ்சம் வாங்குகின்ற கூட்டத்தில் இருக்கிறோமா? நமக்கு இருக்கிற அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு ஒரு பெரிய பட்டாளத்தை வைத்துக்கொண்டு பணம் ஒன்றுதான் சம்பாதிப்பது நம்முடைய குறிக்கோள் என்று அப்படிப்பட்ட மக்களோடு நாம் இருக்கின்ற பட்சத்தில், ஒருவேளை இந்த உலகத்தில் எல்லாரும் அடித்து பிடிச்சு நொறுக்கி கொலை பண்ணி குற்றராக்கி பணத்தை சம்பாதிக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் ஆண்டவர் பார்வைக்கு அருவருப்பானது. நிச்சயமாக இவையெல்லாம் ஆசீர்வாதமாக இருப்பதில்லை. அந்த நேரத்திற்கு அவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். எனினும் இப்படிப்பட்ட வேண்டாத கூட்டத்திற்கு பின்னால் நாம் சென்று அதுக்கு ஒரு ஸ்தோத்திரம், ஆண்டவர் எனக்கு பெரிய காரியங்களை செய்தார், வெளிப்பார்வைக்கு அப்படியாக நாம் ஒரு ஸ்தோத்திரத்தை போட்டு உள்ளுக்குள்ளே வேண்டாத காரியங்கள் அக்கிரமங்களை செய்து எல்லாவற்றையும் மூடி மறைப்பதற்கு போடு ஒரு தோத்திரம். யாருக்கு வேணும் இந்த தோத்திரம்? அப்படி இல்லாதபடி உண்மையிலே நாம் ஆண்டவருக்கென்று நாம் பின்பற்றுகின்ற பொழுது எல்லா துன்பங்களும் துயரங்களும் வேதனைகளும் எல்லாம் வரத்தான் செய்கிறது. ஆனால் இதையெல்லாம் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் அனுமதிக்கிறார் என்றால் இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, டைமண்ட் பார்த்துருக்கீங்களா? அது சாதாரண கல். ஆனால் அதை பட்டா தீட்ட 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 அது எவ்வளவு தூரம் தீட்டப்படுகிறதோ அந்த அளவுக்கு அது ஜொலிக்கிறது. அன்பான சகோதர சகோதரர்களே, இந்த பகுதியில் நம்ம பார்க்குறோம், இங்கே யவீரு ஜெப ஆலயத்தினுடைய தலைவன். சாலமோன் ராஜா ஒரு பெரிய அழகிய ஆலயத்தை கட்டினான். இந்த ஜனங்கள் பாவம் செய்த காரணத்தினால் என்ன பார்க்குறோம், ஆலயம் எல்லாம் பின்பு தரைமட்டமாக்கப்பட்டதா அல்லது அது ஆலயம் நொறுக்கப்பட்டது. அவர் நொறுக்கப்பட்ட பொழுது அங்கே என்ன, அதுக்கு பின்பு இஸ்ரேல் ஜனங்கள் சிறைப்பிடிக்க போகின்றார்கள். அப்புறம் அங்கே என்ன நடக்குது அப்படின்னா, ஆண்டவருடைய வார்த்தைகளை சொல்வதற்காக ஆங்காங்கு ஜெப ஆலயங்கள் தோற்று வைக்கப்பட்டது. இந்த ஜெப ஆலயங்களில் உள்ள தலைவர்கள் என்ன செய்வார்களாம், ஒன்று, யார் இன்றைக்கு ஜெபிப்பது, யார் வேதத்தை வாசிப்பது, யார் ஆண்டவருடைய வசனத்தை போதிக்கலாம் என்று இந்த ஜெப ஆலய தலைவர் தான் அதையெல்லாம் முழு பொறுப்பாக எடுத்துக்கொண்டு அதை எல்லாவற்றையும் அவர் கவனித்து கொண்டு வந்தார். இவர் செஞ்ச காரியங்கள் என்ன? ஒரு டாக்ஸ் கலெக்டராக இருந்து வரி வசூலிச்சுக்கிட்டு இருக்குல்ல, போர் வீரனா படையில் போய் இருக்குல்ல, யவீரு ஜெப ஆலய தலைவனாக ஒரு நல்ல ஒரு பங்கை தெரிந்து கொண்டு உண்மையிலே ஊழியம் செய்வது ஒரு சந்தோஷமான காரியம். அதே சமயத்தில் ஒரு கஷ்டமான ஒரு காரியம்தான். உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் விட்டு விட்டு ஆண்டவருக்கென்று வாழ்க்கையை அர்ப்பணம் செய்து ஆண்டவருடைய வசனங்களை பிரசங்கிப்பது உண்மையிலே ஒரு பெரிய ஸ்லாக்கியம். அது எல்லாரும் தெரிந்து கொள்வதில்லை. உலகத்தின் ஆசா பாசங்கள் இழுக்கின்றன. ஆனால் ஆண்டவருக்குன்ற சில பேர் அந்த சிலுவையை தூக்கிக்கிட்டு ஆண்டவர் பின்னால் போக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணம் பண்ணுகின்றார்கள். அப்படிப்பட்ட மக்கள் வாழ்க்கையிலும் பிரச்சனை வராதா? நிச்சயம் பிரச்சனை வரத்தான் செய்கிறது. பேதுரும் மாமி சுகமீனமானதை நம்ம காண்கிறோம். அதே போன்று இங்கே யவீரு ஜெப ஆலய தலைவன்.
அவன் பெரிய விஐபி, எல்லாருக்கும் தெரிந்தவன். ஆண்டவர் தேவனுக்கென்று அவன் ஊழியம் செய்கிறவன். தேவனுக்கு அடுத்த காரியங்களில் அவன் வந்து ஈடுபட்டு கொண்டிருந்தான். தேவனுடைய பிள்ளைகளுக்கு கஷ்டம் வராமல் இருக்குமா? அவங்களுக்கும் கஷ்டம் வரத்தான் செய்யும். பிசாசு எல்லா விதத்துலேயும் கொண்டு வருவான். எல்லா விதத்துலேயும் சோர்வை கொண்டு வந்து, போதும் ஏன் ஊழியம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு நெருக்கடியை கொண்டு வந்து அவன் மூலமாக ரட்சிக்கப்பட காத்து கொண்டிருக்கிற அந்த ஆத்துமாக்களை எல்லாம் அவன் குறி வைத்து கொண்டே இருப்பான். இவங்க மூலம் இவ்வளோ பேர் ரட்சிக்கப்படுறாங்க, இவங்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொண்டு வா. ஆனாலும் அப்படிப்பட்ட மக்களும் ஆண்டவரை உண்மையிலே தேடுகின்ற பொழுது ஆண்டவர்களை கைவிடுவதில்லை என்ற ஒரு பெரிய சத்தியத்தை நாம் இதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம்.